සිරිදනාටම අයිබෝන් අනිවරකුම් වනකම් ඉඳ ඩේ 9 முதலா சென்டென்ஸ் டீ එකක් දාන්න ටී போடுங்க டீ එකක් දාන්න ටී போடுங்க රහන සුවයි இல்லை කොමද ටැවල් වලින් කියන්නේ සුවයි இல்லை කෑම සවුත් වෙලා சாப்பாடு பழுதாகிட்டு කෑම සවුත් වෙලා சாப்பாடு பழுதாகிட்டு මට හොඳටම ඇති எனக்கு வடிவா காணும் මට හොඳටම ඇති எனக்கு வடிவா காணும் වතුර රත් කරන්න තண்ணியை சூடாக்குங்க தமிழ் වලින් අපි කියන්නේ තண்ணியை சூடாக்குங்க பேக் එක උස්සන්න பேக்க தூக்குங்க பேக் එක උස්සන්නன்னா வந்து பேக்க தூக்குங்க நார்மலா උස්සන්නன்னா தூக்குங்கன்னு அர்த்தம் என்ன කියලා කිව්වේ வர சொல்லி சொன்னவர் கீழாண்டா என்று என்ற அர்த்தத்தில் வரும் යන්න කියලා කිව්වෙண்டா போக சொல்லி சொன்னவர் பல்லா புரணவா நாய் குறைக்குது பல்லா புரணவா ரெடி ஹோதன்னு ரெடின்னா வந்து துணி ஹோதன்னு ஏண்டா கழுவுறது துவைக்கிறதுக்கு வரும் உடுப்பை துவைங்க உடுப்புக்கு என்ன ரெடி கேம உயல ஆவே சாப்பாடு சமைச்சிட்டு வந்தேன் கேம உயல ஆவே சாப்பாடுக்கு என்ன அப்படி சிங்களலுக்கு என்ன கேம மம வரதி கரேன நான் பிழை செய்யவில்லை மம வரதி கரேன එයාගෙන් අහන්න அவர்கிட்ட கேளுங்க එයාගෙන් அவர்கிட்ட